மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், வெல்கம் டு நம்மீனா டாபிக்ஸ். இன்றைக்கி வந்து பார்ட் 2, உடம்பை குறைப்பது எப்படி. பார்ட் 1ல் நம்ம என்ன பார்த்தோம்னா கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம், அதாவது சர்க்கரை சத்துனால எப்படி உடம்பு வெயிட் கூடுது, இன்சுலினோட ரோல் என்னன்னு பார்த்தோம். சில பேருக்கு அதில் டவுட் வந்திருக்கும், ஏன்னாப்பா இவர் இன்சுலினை சர்க்கரை வியாதிக்காரங்க காசு கொடுத்து வாங்கி போட்டுக்கிறாங்க சர்க்கரையை குறைக்கிறதுக்கு, இவர் இன்சுலினை குறைக்க சொல்கிறாரு, இன்சுலினோட தேவையை குறைச்சிக்க சொல்கிறாருன்னு ஒரு டவுட் வந்திருக்கும். ஸோ இன்சுலினோட தேவையை கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். இன்சுலின் எதுக்கு தேவைன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை குறைக்கிறதுக்கு மட்டும்தான் தேவை. இப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு தாதா இருக்கிறாரு, அந்த தாதா காலா படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினி அந்த மாதிரினா மக்களுக்கு பிடிக்கும், அவர் நல்லது செய்கிறது வரைக்கும் மக்களுக்கு பிடிக்கும், மக்கள் ஏற்றுக்குவாங்க. அந்த காலா கேரக்டரே கொஞ்சம் ரகுவரன் கேரக்டராக ஒரு ரோடித்தனமான கேரக்டராக மாறிச்சுன்னா மக்களுக்கு பிடிக்காது, மக்கள் எதிர்க்க ஆரம்பிச்சுருவாங்க ரகுவரனா. இந்த இன்சுலின் காலா கேரக்டர் ரஜினிகாந்த் மாதிரி இருந்தாருன்னா செல்களுக்கு பிடிக்கும், ப்ராப்பராக வேலை நடக்கும், ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையும், அந்த வேலை ப்ராப்பராக நடந்துகிட்ருக்கும். அந்த இன்சுலினே ரகுவரன் கேரக்டராக ஒரு மாறும்போது, ரவுடித்தனம் மாறும்போது, அந்த கொழுப்பை மாற்றக்கூடிய ப்ராசஸ்குள்ளே போகும்போது தான் அங்கே தேவையில்லை. அப்போ என்ன பண்ணணும், செல்கள்லாம் எதிர்க்க ஆரம்பிச்சிடும். செல்கள் எதிர்த்ததுன்னா இன்சுலின் வேலை பார்க்காது. இன்சுலின் ரெசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. அதை தான் இன்சுலின் அளவும் கூட இருக்கும். அந்த கண்டிஷனில் ரத்தத்தில் சர்க்கரை அளவு கூட இருக்கும். ஏன்னா இன்சுலின் வேலை பார்க்காது. செல்கள்லாம் இன்சுலின் எதிர்க்கிறதுனால குளுக்கோஸ் ரத்தத்துலேருந்து குறையாது, இன்சுலின் வேலை செய்யாது. ஸோ ரெண்டுமே கூட இருக்கும், இன்சுலின் லெவல் கூட இருக்கும், சர்க்கரை அளவும் கூட இருக்கும். அதை தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் சொல்லுவோம். இதுதான் இந்த மாதிரி கேஸ் தான் என்ன ஆகுதுன்னா சர்க்கரை நோயாக மாறுது, டயபெட்டிக் பேஷண்ட்டாக மாறுறாங்க ஒவ்வொரு பீரியடில் நாள் யூஸ் பண்ண கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுக்கும்போது. ஸோ இன்சுலினோட தேவையை குறைச்சிக்கணும், அவ்வளோதான். இதுதான் இவ்வளோதான் தேவை. இந்த வேலை, அதாவது சர்க்கரை குறைக்க மட்டும் அது வேலைன்னா அங்கே மட்டும் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் இன்சுலின். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம இன்சுலினுக்கு வேலை கொடுக்கணும். அப்போ என்ன மாதிரியான டயட் எடுக்கணுன்றதை இன்றைக்கி பார்ப்போம் வீடியோவில். அதே மாதிரி இன்னும் 2 ஹார்மோன் இருக்குது, முக்கியமான ஹார்மோன். அவங்களும் ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுறாங்க வெயிட் ரிடியூசிங்கில். இப்போ இன்சுலினில் பார்த்துட்டோம், இது ஒரு ஹார்மோன். ரெண்டாவது சொல்ல வர்ற ஹார்மோன் கிராலின் ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் ஸ்டொமக்லேருந்து வயிற்றுலேருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். இதுக்கு இன்னொரு பேர் ஒரு ஹங்கர் ஹார்மோன், அப்பிடைட் ஹார்மோன் சொல்லுவாங்க. பசியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன். நமக்கு பசிக்குதுன்னா இந்த ஹார்மோன் சுரக்க ஆரம்பிச்சிடும் வயிற்றுலேருந்து. அதாவது எப்போ சுரக்கும்னா சாப்பாட்டு பொருளை பார்க்கும்போது, கிச்சன்லேருந்து ஒரு சாப்பாடு மனம் வரும்போது, பிரியாணியோட மனம் வருது, நல்ல ஒரு மனம் வருது, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபுட்டோட நல்ல ஒரு மனம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹார்மோன்ஸ் நமக்கு பசி, அந்த தகவல் மூளைக்கு போகும். அண்ணனுக்கு பசிச்சிருச்சுன்னு சொல்கிறது தான் இந்த ஹங்கர் ஹார்மோன். அதாவது கிராலினோட வேலையே அதுதான். பசிச்சிருச்சுன்னு மூளை உடனே நமக்கு ஆர்டர் கொடுக்கும், நம்ம சாப்பிட்றோம். இது கிராலினோட வேலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹார்மோன், அது லெப்டின்னு பேர். இது ஃபுல்லஸ் ஹார்மோன் சொல்லுவாங்க. ஹார்மோன் லெப்டின் என்ன பண்ணுவார், மூளைக்கு தகவல் கொடுப்பாரு, அண்ணன் சாப்பிட்டது போதும், அண்ணனுக்கு ஃபுல்லாகிடுச்சு, இதுக்கு மேலே சாப்பிட வேண்டாம் அண்ணன்னு. உடனே மூளையை அந்த தகவலை எடுத்துக்கிட்டு இந்த லெப்டின் ஹார்மோனை நிறைய சுரக்க வச்சுருவார். லெப்டின் ஹார்மோன் நிறைய சுரக்க நமக்கு ஃபுல்லாக சாப்பிட்டோன்ற ஒரு ஃபீலிங் வந்துடும், நம்ம அதுக்கு மேலே சாப்பிட மாட்டோம். ஸோ இந்த இடத்துல 3 ஹார்மோன் பார்க்குறோம். ஒன்று இன்சுலின், இன்னொன்று கிராலின், இன்னொன்று லெப்டின். ஸோ இன்சுலினோட தேவையை குறைச்சிக்கணும். ஸோ தட் தேவையில்லாத சக்கரை சத்து செல்லில் தங்குறது, கொழுப்பாக மாறாது. ரெண்டாவது கிராலின்றது ஹங்கர் ஹார்மோன், பசியை தூண்டக்கூடிய ஹார்மோன். அப்போ இந்த ஹார்மோனோட செக்ரேஷனையும் நம்ம கம்மி பண்ணிக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா லெப்டின்ற ஹார்மோனை நம்ம செக்ரேஷன் அதிகமாகணும். இந்த லெப்டின் எங்கேருந்து சுரக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேட் செல்ஸ்லேருந்து சுரக்குது. இப்போ ஒரு கேள்வி வரும், ஃபேட் செல்ஸ்லேருந்து சுரக்குதுன்னு சொன்னோம்னா ஃபேட் யார்கிட்ட நிறைய இருக்கும், குண்டாக இருக்கவங்ககிட்ட, ஆப்வியஸ்லி ஒபிசிட்டி இருக்கவங்ககிட்ட தான் கொழுப்பு அதிகமாக இருக்கும். அப்போ அவங்ககிட்ட இந்த ஹார்மோன் நிறைய சுரக்கணுமே, அப்போ ஃபுல்னஸ்ன்ற ஒரு இது வரணுமே, ஃபீலிங் வரணுமே அவங்களுக்கு. அது ஏன் வரலன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். அதுக்கு காரணம் இந்த இடத்துல லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் வந்துடும். எப்படின்னா அளவுக்கு அதிகமாக சுரக்கும், குண்டாக இருக்கிறவங்கக்கிட்ட ரொம்ப அதிகமாகவே சுரக்கும். அப்படி அதிகமாக சுரக்கும்போது எப்படி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வருதோ, இன்சுலினோட வேலை அதிகமாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வருதோ, அதே மாதிரி லெப்டின்ற ஹார்மோன் அதிகமாக சுரந்து வேலை பண்ணும்போது அதுக்கும் ரெசிஸ்டன்ட் வந்துடும். இந்த லெப்டின் சொல் பேச்சை மூளை கேட்காது, மூளைக்கு தெரியாமல் என்ன பண்ணும், அவர் பசிக்குதுன்றத சாப்பாடை சாப்பிட்ற ஒரு ஃபீலிங்கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். யாருக்கு, குண்டாக இருக்கிறவங்களுக்கு. எதனால், அந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ்னால.
ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்ன கேட்டிங்கன்னா, இன்சுலினோட தேவையை குறைச்சிக்கணும், ஹங்கர் ஹார்மோனோட தேவையை குறைச்சிக்கணும், ஹங்கர் ஹார்மோன் சொல்லக்கூடிய கிராலினோட செக்ரிஷனை குறைச்சிக்கணும். சுரப்பை குறைச்சிக்கிட்டோம்னா நமக்கு பசிப்புன்றது குறைஞ்சிரும். அதே சமயத்தில் லெப்டின் ஃபுல்லஸ் ஹார்மோன், நமக்கு நிறைவே கொடுக்கக்கூடிய, சாப்பிட்டோன்ற நிறைவே கொடுக்கக்கூடிய ஹார்மோன் தான் லெப்டின். அந்த ஹார்மோனோட அளவு வந்து நம்ம கூட்டிக்கணும். ஸோ இதுதான் ப்ராசஸ். சிம்பிள், ரொம்ப சிம்பிள் தான். இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டோம்னா கட்டாயமாக நமக்கு வந்து வெயிட் ரிடியூசிங் ப்ராசஸில் சக்ஸஸ் கிடைக்கும். மெயினாக அந்த 3 ஹார்மோனையும் வந்து நம்ம பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு ஃபுட்டு தாங்க ரொம்ப முக்கியமானது. அப்போ என்னென்னா, கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ள, சர்க்கரை சத்து அதிகம் உள்ள, மாவுச்சத்து அதிகம் உள்ள ஃபுட்டை வந்து நல்லா குறைச்சிட்டு லோ கார்போஹைட்ரேட் ஃபுட்டு, ப்ரோட்டீன், ஃபேட், இது 3ஐயும் பேலன்ஸ்டாக எடுத்துக்கணும். பயந்துடாதீங்க. லோ கார்போஹைட்ரேட் ஃபுட்னா என்னென்னா, கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கக்கூடிய காய்கறிகள் வச்சுக்கோங்களேன். சர்க்கரை சத்து அதிகமாக இருக்கிற காய்கறி, ஸ்டார்ச் அதிகமாக இருக்கிற காய்கறி பார்த்திங்கன்னா கிழங்கு வகைகள். உருளைக்கிழங்குல சர்க்கரை சத்து அதிகமாக இருக்குது, சர்க்கரைவள்ளி கிழங்கு, மாவு சத்து இருக்குது. அந்த கிழங்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு எல்லா காயும் சாப்பிட்லாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, லஞ்சு சாப்பிட போகிறோம். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இலையை போடுவாங்க, இலையை போட்டு இந்த பக்கம் சாதம் வைப்பாங்க, அந்த பக்கம் காய், பொரியல், கூட்டு, அவியல் எல்லாம் வைப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே இலையை திருப்பி போட்டுக்கிட்டு உங்கள் பக்கம் காய், பொரியல் எல்லாம் இருக்கும்போது நிறைய சாப்பிடுங்க. சாதத்தை அந்த சைடில் வச்சு கொஞ்சம் போல் சாப்பாடு சாப்பிடுங்க. காயை நிறைய எடுத்துங்க. எல்லா காயுமே லோ கார்போஹைட்ரேட்டு வெஜிடபிள்ஸ் தான். அதனால் கிழங்கு வகைகளை தவிர அதெல்லாம் எடுத்துக்கலாம் நீங்கள் தாராளமாக. அப்புறம் ப்ரோட்டீன் டயட்டு நிறைய எடுத்துங்க. ப்ரோட்டீனும் ஃபேட்டையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் நீங்கள். இது ரெண்டும் என்ன பண்ணுன்னா, ப்ரோட்டீனும் ஃபேட் என்னன்னா, இந்த ஹங்கர் ஹார்மோன் சொல்லக்கூடிய கிராலின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஹார்மோனோட வேலையை குறைச்சிரும், பசி தன்மையை நமக்கு குறைச்சிரும். லெப்டின் சொல்லக்கூடிய ஃபுல்னஸ், நமக்கு ஒரு சாப்பிட்ட திருப்தியை கொடுக்கக்கூடிய அந்த லெப்டின் ஹார்மோனோட அளவு கூட்டி விட்டுரும். நீங்கள் நம்மளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். நம்மளே சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சாயங்காலம் அப்படியே ஒரு 10 காலில் சாப்பிட்டு தண்ணி குடிச்சுட்டா வயிறு பசியே இல்லைடா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம சாதாரணமாக கடலையில் என்ன இருக்குது, நிலக்கடலில் ப்ரோட்டீன் இருக்குது. அப்போ அதை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சோம்னா பசி இல்லை. அப்போ அது என்ன, அந்த கடலையை சாப்பிட்டோடனே அந்த இருக்க ப்ரோட்டீன் வந்து இந்த லெப்டின் ஹார்மோன் அளவை கூட்டுது, ஹங்கர் ஹார்மோனான கிராலின் அளவை குறைக்குது. அதனால் நமக்கு ஃபுல்னஸ் கிடச்சிது, நம்ம சாப்பாட்டுக்கு போகிறது இல்லை, நமக்கு பசி வர்றதில்லை. ஸோ இந்த டெக்னிக் படி பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அளவை நிறைய குறைச்சிங்க. எல்லா நட்ஸு, நிலக்கடலை, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, வால்நட்டு, இப்படி என்னென்ன உங்களால் நட்ஸு வகைகள் சாப்பிடணுமோ அதெல்லாம் நம்ம சாப்பிட்லாம். அதே மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ், அதாவது முளை கட்டிய பயிறு, எல்லா முளை கட்டிய பயிரும் நம்ம சாப்பிட்லாம். அதுவும் நம்ம ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. இன்சுலின் தேவையை குறைச்சிரும். இந்த ப்ரோட்டீனு, ஃபேட்டு ப்ளஸ் இந்த பயிறு வகைகள் இதெல்லாம் எடுக்கும்போது இன்சுலின் அளவு தேவை கம்மியாயிரும். அது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சர்க்கரை குறைச்சிட்டு அதோட வேலையை நிறுத்திக்கும். அதே மாதிரியே கிராலின்னு சொல்லக்கூடிய ஹங்கர் ஹார்மோனும் குறைய சுரக்கும், லெப்டின் அதிகமாக சுரக்கும். ஸோ நம்மளோட இன்டேக் வந்து குறைஞ்சிரும், டயட் எடுக்கிறது குறைஞ்சிரும். முக்கியமாக இன்னொரு பாயிண்ட் நான் சொல்ல விரும்புகிறது வந்து, சில பேர் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப மஸ்ட்டு. இந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாதவங்களுக்கு, காலை சிற்றுண்டி எடுக்காதவங்களுக்கு தான் இந்த ஹங்கர் ஹார்மோன்ஸ் உடைய கிராலின் நிறையவே சுரக்குது. அதனால் வந்து லஞ்சு சரி, ஈவினிங் ஸ்நாக்ஸு, இப்படி அப்புறம் 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எண்ணெயில் பொரிச்ச பொருள் இதெல்லாம் நிறைய வந்து சாப்பிடுவாங்க. அவங்க தான் ஒபிசிட்டியில் போவாங்க. சீக்கிரம் வெள்ளி வயிறு தொப்பை வர்றது இந்த காலை சிற்றுண்டி யார் வந்து அவாய்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து தொப்பை வரும். காரணம், இந்த கிராலின் ஹார்மோன் சுரக்கிறது பசியை நிறைய தூண்டுறது. நம்ம அன்னெசரியாக நிறைய வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனால வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ காலை சிற்றுண்டி ஸோ இம்பார்ட்டன்ட். இதில் அவாய்ட் பண்ண வேண்டிய ஃபுட்டுன்னு பார்த்தோம்னா, ஸ்டார்ச் உள்ள வெஜிடபிள்ஸு, எண்ணெயில் பொரிச்சது, வறுத்தது, ஜங்க் ஃபுட்ஸு, பர்கரு, பீஸா, இந்த மாதிரி ஐட்டங்கள், கார்போனேட்டட் பீவரேஜஸ், காற்றடைக்கப்பட்ட குளிர்பானங்கள், அப்புறம் வந்து குக்கீஸ் அண்ட் பேக்கரி ஐட்டம்ஸு, கேக்கு, இந்த மாதிரி ஐட்டங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன எல்லாமே வந்து நம்ம மேலே திணிக்கப்பட்ட வெளிநாட்டு உணவுகள். இதுதான் நம்ம வந்து இதை சாப்பிட்றதுனால நம்ம சர்க்கரை வியாதின்ற ஒரு டிசார்டருக்குள்ளே போகிறோமே வெளியே நம்மளோட உணவு வகையில் வர வாய்ப்பே இல்லை. கரெக்டாக ஒரு 3 வேளை டயட்டு, காலையில் 9 வரைக்கும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் என்ன வேணுமோ சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் யூ கோ ஃபார் டீ ஒரு 11:30, தென் லஞ்சு என்ன எடுக்கணுமோ ஃபுல்லாக நல்லா பசிக்க சாப்பிடுங்க. பசிக்காமல் தட்டில் கையே வைக்கக்கூடாது. நம்ம வந்துட்டு டின்னர் 8:30 9 o'clock என்ன டின்னர் வேணுமோ ஃபுல்லாக நம்ம சாப்பிடலாம். ஸோ 3 வேளை சாப்பாடு மஸ்ட். இன்பிட்வீன் நீங்கள் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு 6 o'clock சாப்பிடும். நட்ஸு, இந்த மாதிரி வகைகளில் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ்னால் லோ சுகரி ஃப்ரூட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும். ஹை சுகரி ஃப்ரூட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த பலா, வாழை, இந்த விட்டுட்டு லோ சுகரின்னா ஆப்பிள் சாப்பிட்லாம், கொய்யாப்பழம் சாப்பிட்லாம், நம்ம இந்தியன் பேரிக்காய் சாப்பிட்லாம், பப்பாளி சாப்பிட்லாம். இதெல்லாம் சுகர் கண்டென்ட் கம்மியாக உள்ள ஃப்ரூட்ஸ். இந்த ஃப்ரூட்ஸ்லாம் ஈவினிங் டயத்தில் எடுத்துக்கலாம். நட்ஸ் எடுத்துக்கலாம்.
ஸோ இதெல்லாம் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயமாக வெயிட் ரெடியூஸிங்கில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க, வெயிட் ரெடியூஸ் ஆகிடும். அதே மாதிரி டெய்லி ஒரு 45 மினிட்ஸ் ஒரு ஒர்க் அவுட் உங்களுக்காண்டி, நீங்கள் இதுக்காண்டி ஜிம்முக்கு மாதம் பணம் கட்டி ஜிம்முக்கு போகணும் அவசியம் இல்லை. ட்ரெட்மில் 20,000 30,000 வந்து ட்ரெட்மில் வாங்கலாம் அவசியம் இல்லை. அதை வாங்கினீங்கன்னா இப்போ நாளைக்கு சட்டி பண்ணி தான் காய போடுவீங்க இந்த ட்ரெட்மில்ல. அதெல்லாம் எதுவுமே அவசியம் இல்லை. ஒரு 5 கிலோமீட்டர் உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது 5 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் 5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடக்கிறீங்க, 2 கிலோமீட்டர் திரும்பி வரீங்க. இதை மட்டும் வாக்கிங் மட்டும் பண்ணுங்கள். இல்லையா அவங்க யோகா செய்ய தெரியுமா யோகா செய்யுங்க, அல்லது ஏரோபிக் எக்ஸசைஸ் தெரியுமா செய்யுங்க. ஒன்றுமே வேணாம். நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது நம்ம பிடி வாத்தியார் எவ்வளோ எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காரு. அதை பண்ணாலே போதும், நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உடம்பு ரெடியூஸ் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட் திங் வந்து இந்த மாதிரியான டயட் கார்போஹைட்ரேட் கம்மியாக ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு ப்ரோட்டீன், ஃபேட்டு, பயிர் வகைகள், இந்த மாதிரி பருப்பு வகைகளை மிக்சராக நிறைய எடுத்துக்கோங்க. நம்ம வெளிநாட்டு உணவுகள் கால்டு வெளிநாட்டில் வந்து ஃபுட் ஐட்டம்ஸ் அதை பூரா அவாய்ட் பண்ணிக்கோங்க. கார்போஹைட்ரேட் பிவரேஜஸ் சொல்ல மறந்தது, ஆல்கஹால் கட்டாயமாக எடுக்கக்கூடாது. ஆல்கஹாலில் வந்து அவ்வளவு எனர்ஜி இருக்குது, அவ்வளவு சர்க்கரை சத்து இருக்குது. ஆல்கஹாலில் கம்ப்ளீட்டாக வந்து சுகராகவும் ஃபேட்டாகவும் தான் மாறும். ஸோ ஆல்கஹால் இஸ் நோ. ஓகே மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 2 வீடியோவில் ஓரளவுக்கு கவர் பண்ணிடுறோம். நம்ம வெயிட் ரெடியூஸிங்க. ஸோ வெயிட் ரெடியூசிங் ப்ராசஸில் இறங்க, வெற்றி கிடைக்கட்டும், வெயிட்டை குறைங்க. நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி 3D மறக்காதீங்க. டிசைட், டெடிகேட் அண்ட் டூ இட் யுவர் செல்ஃப். மை பெஸ்ட் விஷஸ். யாரெல்லாம் வந்து வெயிட் ரெடியூசிங் ப்ராசஸ் இறங்குறீங்களோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கட்டாயம் அவங்க வெயிட் ரெடியூஸ் பண்ணிடலாம் இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா. நிறையவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டேக் கேர். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் டாபிக் சந்திக்கிறேன். டில் தென் பை ஃப்ரம் நம்பினா.